இந்த மிக்சியோட கப்ளரை நம்ம 3D பிரிண்டிங்ல பண்ணும்போது எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கடைசியில் சொல்றேன். அதுவே நம்ம கடையில் வாங்கும்போது இது பார்த்தீங்கன்னா 30 to 40 rupeesலேயே கிடைக்கும். இதை வந்து நம்ம 3D மாடல் பண்ணி 3D பிரிண்ட் பண்ண போறோம். வெல்கம் டு நான் 3D பிரிண்ட் பண்ண போறேன் எபிசோட் 3. இந்த 3D பிரிண்ட் பண்ண மாடலை வந்து எடுத்து அதை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறோம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பழசில் இருக்க அந்த கப்ளரை கழட்டிட்டு புதுசாக இருக்க இந்த நம்ம 3D பிரிண்ட் பண்ண கப்ளரை வந்து உள்ள இன்சர்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக ஃபிக்ஸ் ஆனதுனால நம்ம ஒரு ட்ரையல் ரன் பண்ணிட்டு உள்ள ஒரு கிரைன் போட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது அரைக்குமா அரைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாவே வந்து இது இருக்கு, ரொம்பவே சூப்பராகவே அரைச்சிருச்சு. இந்த ப்ராடக்ட்டை எங்களுக்கு 3D பிரிண்ட் பண்றதுக்கு வெறும் 10 rupees தான் ஆச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்க நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. தேங்க்யூ.